ஹாய். ஆக்சுவலாக நம்ம லைஃப்பில் எல்லாருக்குமே காமனாக இருக்க ஒரு ஆம்பிஷன் என்னவாக இருக்குன்னா, நம்ம லைஃப்பில் நம்ம நல்லா செட்டில் ஆகணும், நம்ம லைஃப்பை நம்ம ரன் பண்ணுற மாதிரி செட்டில் ஆகணுங்கிறது தான் நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். பட் அதில் நிறைய பேர் சக்ஸஸ் ஆகிறது இல்லை. அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, சக்ஸஸ் ஆகிற கொஞ்சம் பேருக்கான குறிக்கோள் கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு சின்ன வயசுலேருந்தே அவங்க காலேஜ் படிக்கும் போதே நம்ம இதுதான் ஆகணும், இந்த ஜாபை தான் நம்ம லவ் பண்ணணும், இந்த ஒரு டேலண்ட்டை தான் நம்ம எடுத்துக்கொண்டு போய் நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகணுங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. பட் நிறைய பேர் காலேஜ் படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆம்பிஷனே இருக்காது. காலேஜ் படிப்போம், பட் என்ஜாய் பண்ணுவோம். பட் கண்டிப்பாக தேவை, நம்ம என்ஜாய் பண்ணுறோம், காலேஜில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே முக்கியம். பட் சேம் டைம் நம்ம லைஃப் என்னவாக போகுது, நம்ம என்னவாக போகிறோம், காலேஜ் முடிச்சுக்கிட்டு நம்ம பிடிச்ச வேலையை செய்ய போகிறோமா, பிடிக்காத வேலையை செஞ்சு ஏதோ ஒரு சம்பளத்தை நம்ம வாங்க போகிறோமாங்கிறத நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முறையாக நம்ம என்னவாக போகிறோம், நம்மளுடைய டேலண்ட் என்ன, நம்ம என்ன வேலை செஞ்சு நம்மளை ரன் பண்ணிக்க போகிறோங்கிறத தயவு செய்து அந்த குறிக்கோளை ஃபஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். காலேஜ் முடித்து நீங்கள் வெளியே வரும்போது நம்ம படித்து சக்ஸஸ் ஆனமோ சக்ஸஸ் ஆகலையோ, பட் உங்களுடைய ஆம்பிஷன், உங்களுடைய குறிக்கோள் கரெக்டாக இருந்தால் அதை நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் ரன் பண்ணி கொண்டு போயிட்டே இருந்தால் கண்டிப்பாக இன்னைக்கு இல்லாட்டாலும் என்னைக்கா ஒரு நாள் சக்ஸஸ் ஆகிவீங்க. நீங்கள் அதில் கஷ்டப்பட்டால் கூட ஓகே, நமக்கு பிடிச்ச ஜாப்பு, நமக்கு பிடிச்ச ஒரு டேலண்ட் நான் ட்ரை பண்ணுறேங்கிற அந்த ஹாப்பினஸ் எப்பவுமே மைண்டில் இருந்துகிட்டு இருக்கும். பட் குறிக்கோளே இல்லாமல் நம்ம மூவ் ஆகி போயிட்டு இருந்தால் என்ன சொல்கிறது, நம்ம பிடிச்ச வேலையை செய்ய முடியாது, நமக்கு கரெக்டான வருமானம் இருக்காது. ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணும், ஐயோ நம்ம காலேஜ் படிக்கும் போதே நம்மகிட்ட ஒரு விஷயம் இருந்துச்சு, நம்ம இதை கண்டினியூ பண்ணி கொண்டு வந்திருக்கலாம், நீ ரொம்பவே வருத்தப்படும் பிரதர். ஸோ நிறைய பேர் வருத்தப்பட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக இது உங்களுக்கு புரியும். தயவு செய்து ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் காலேஜ் படிக்கும் போதே நான் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், இதுதான் என் லைஃப், நான் இப்படி தான் செட்டில் ஆகணுங்கிறத, அந்த ஜாபையோ உங்களுடைய டேலண்ட்டையோ தயவு செய்து குறிக்கோளாக செட் பண்ணி உங்கள் லைஃப்பில் மூவ் ஆகிக்குவாங்க. தேங்க்யூ.